ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்யா ஹசையோ. இது உங்கள் ஏஷியன் ட்ராமா காஸ்மாஸ். இப்போ நம்ம பார்க்க போகிறது கியூபிக்கோட நெக்ஸ்ட் எபிசோட்ஸ். ஸோ பரபரப்பாக இருக்க போகிற இந்த எபிசோடில் ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோ லின்லான்சரோட உயிருக்கு ஆபத்து இருக்குது அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் ருத்தைனா இருக்கா அவருக்கு டிரைவராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோயின் ஜாங்சனை பார்த்து சல்யூட் பண்ணுறாங்க. ஸோ ஜாங்சன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்ன ஆனாலும் சரி லின்லான்சரை விட்டு எங்கேயும் போயிடாத, காருக்கு பக்கத்துலேயே இரு, அவர் எங்கே போனாலும் சரி உள்ளே போனார் அப்படின்னா நீ கார்கிட்டே இருந்து காவல் காத்துக்கோ அப்படின்னு. ஸோ நம்ம ஹீரோயின் வந்து கேட்குறாங்க, நீ என்ன சொன்னாலும் சரி ஜாங்சன், நான் அதே மாதிரி வந்து பத்திரமா பார்த்துக்கிறேன், நீ பயப்படாத அப்படின்ட்டு மறுபடியும் நம்ம ஜாங்சனுக்கு சல்யூட் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோ வந்தோடனே திருப்பி நம்ம ருத்தைனார்க்கு போலாமா பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சல்யூட் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோ நம்ம ஹீரோயினையே பார்க்குறாரு. பார்த்துட்டு சுற்றி முற்றி பார்த்துட்டு சரி போகலாம் அப்படின்னு சொல்லி காரில் ஏறிடுறாங்க. நம்ம ஜாங்சன் நம்ம ருத்தைனார்கிட்ட ஃபோனை கொடுத்துட்டு என்ன அவசரனாலும் எனக்கு கால் பண்ணு அப்படின்ட்டு சொல்கிறாரு. ஸோ நம்ம ருத்தைனார்க்கு மொபைலை வாங்கிட்டு அவரோட வலது கையாக இருக்கிறதுக்கு 10 பொருத்தமும் பக்காவாக இருக்குது ஜாங்சன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. ஸோ அன்னைக்கு மொத்தமாக வந்து அவங்க ஆஃபீஸில் ஒரு மீட்டிங் இருக்குது. அந்த மீட்டிங்க்கு அட்டென்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோ ஒருத்தர் முக்கியமாக வந்து செக்ரட்டரியேட்டில் பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாரு. ஸோ அங்கே போயிட்டு இறங்கிட்டு நம்ம ஹீரோ வந்து உள்ளே போயிடுறாரு. மற்ற எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம ஹீரோக்காக வந்து பாடி கார்ட்ஸ் ஃபுல்லாக வெளியே வெயிட் பண்ணுறாங்க. நம்ம ருத்தைனாருக்கும் கார்கிட்டேயே வெயிட் பண்ணுறாங்க. ஏற்கனவே நம்ம ஹீரோவோட பாடி கார்டு ஆஷாங் என்ன பண்ணுறான் அப்படின்னா நம்ம ஹீரோவோட டிரைவர் பழைய டிரைவர் ஆலி அங்கே கொண்டுட்டான், ஷின்ஃபோ அப்படின்ற வில்லன் கூட சேர்ந்துட்டு. ஸோ இப்போது நம்ம ஹீரோவை வந்து எப்படியாவது சுட்டு கொண்டுடும் அப்படின்றதுக்காக தான் அவன் வெயிட் பண்ணிகிட்ருக்கான். அது யாருக்கும் இன்னும் தெரியல. நம்ம ஹீரோயின் ஃபஸ்ட்டு அவனை பார்த்து சிரிக்கிறாங்க. அவன் வந்து அப்படி நம்ம ஹீரோயினை பார்த்து முறைக்கிறான். ஸோ அதுவே நம்ம ருத்தைனாருக்கு வந்து ஒரு டவுட் வந்துடுது, இவன் சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம ஹீரோ வரணும் அப்படின்றதுக்காண்டி நம்ம ஹீரோவோட ஆஃபீஸில் ஷேர் ஹோல்டர்ஸ் மீட்டிங்கில் நம்ம எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அங்கிள் சான் வெயிட் பண்ணுறாரு, அந்த எல்டர் பார்ட்னர். அது மட்டும் இல்லாமல் நம்ம லின் பையன், நம்ம யாங்வென், நம்ம ஜாங்சன் அப்படின்ட்டு எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே நம்ம ஹீரோயின் வந்து கார்கிட்ட வராங்க. நம்ம ஆசாங் வந்து கார்கிட்ட நின்று தள்ளி போனோன்னே நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கீழே குனிஞ்சு காரோட அடியில் வந்து செக் பண்ணுறாங்க. ஸோ யாரும் பாம்பு வச்சுருக்காங்களா அப்படின்ட்டு. உடனே நம்ம ஆசாங் வந்து பயங்கர கோவத்தில் நம்ம ஹீரோயினை பார்த்து, என்ன ருத்தைனாருக்கு காருக்கு அடியிலலாம் வந்து எட்டி பார்க்குற, நாங்கள் எதுவும் செஞ்சுருவோன்னு பயப்படுறியா, அது சரி லின்லான்சர் வந்து எதுக்கு இன்றைக்கி உன்னையே ட்ரைவ் பண்ண விட்டுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நம்ம ருத்தைனாக்கு சொல்கிறாங்க, அது எனக்கு தெரியல, பட் வேணும்னா அவர் இப்போ வெளியே வருவார், அவரையே கேளு அப்படின்னு. ஆசாங்க்கு இன்னும் பயங்கரமாக கடுப்பாயிடுது. ஆசாங்கோட பார்வையும் பேச்சும் நம்ம ருத்தைனாருக்கு பயங்கரமாக வந்து டவுட் இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டே இருக்காங்க அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. அதே நேரம் நம்ம ஆசாங்க்கு ஏதோ ஒரு கால் வருது. ஸோ கால் அட்டன் பண்ணிகிட்டே இருக்கான். இதை நம்ம ஹீரோயின் பார்த்துட்டே இருக்காங்க. கால் அட்டன் பண்ணி யார்கிட்டயோ பேசிவிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ட்ரெஸ்க்குள்ளே மறைச்சி வச்சுருந்த ஒரு கன்னை வந்து எடுக்கிறான். ஸோ அதை பார்த்தோடனே நம்ம ஹீரோயின் வந்து அலர்ட் ஆயிடுறாங்க. அப்போ பார்த்து நம்ம ஹீரோ வந்து வெளியே வராரு. ஸோ நம்ம ஹீரோ வெளியே வந்தோடனே ஆசாங் என்ன பண்ணுறான், நம்ம ஹீரோ பக்கத்தில் போகிறான். நம்ம ருத்தைனாருக்கு ரொம்ப பயப்படுறாங்க, இவன் பக்கத்தில் போய் லின்லான்சர் எதுவும் செஞ்சுருவானோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்ம ஹீரோ வந்து எப்போ பார்த்தாலும் பாடி கார்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆசாங்கை பார்த்து தலை அசிச்சுட்டு அவன் கார் கதவை திறந்து விடுவான்ட்டு நிற்கிறாரு. ஆசாங்கும் பக்கத்தில் போகிறான். நம்ம ஹீரோயின் டென்ஷன் ஆகி அவங்களும் ஹீரோ பக்கத்தில் வேகமாக போகிறாங்க. ஆசாங் என்ன பண்ணுறான் அப்படின்னா பக்கத்தில் போய் கொல்ற மாதிரி போகிறான். போயிட்டு கார் கதவை திறந்துடான். உடனே நம்ம ஹீரோயின் வந்து அப்பாடா சரி இவன் நல்லவன் தான், என்ன இவன் கொஞ்சம் பரவாயில்ல, கார் கதவை தான் திறந்து விட போயிருக்கான், நம்ம தான் தேவையில்லாமல் டென்ஷன் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திக்கிறாங்க அவங்களே. அந்த நேரம் பார்த்து நம்ம ஆசாங் என்ன பண்ணுறான் அப்படின்னா இன்னொருத்தனை பார்த்து கை காட்டுறான். இன்னொருத்தனை பார்த்து கை காட்டி கண்ணை காட்டினோடனே அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா நம்ம லின்லான்சரை சுட ஆரம்பிக்கிறான். கரெக்டாக இதை நம்ம ஹீரோயின் கவனிச்சுட்டு லின்லான்சர் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. கவனிக்காமல் இருக்க நம்ம ஹீரோ வந்து காரில் ஏற போகிறாரு. ஸோ நம்ம ஹீரோயின் வந்து கவனம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் கத்துனோடனே வேகமாக என்ன பண்ணுறாரு, கார்லேருந்து திரும்பி அவர் சுட போகிறத பார்த்துட்டு திரும்பி பதிலுக்கு சுடுறாரு. நம்ம ஹீரோ சுட ஆரம்பிக்கிறாரு. நம்ம ஹீரோயின் டக்குன்னு காருக்குள்ளே ஏறிடுறாங்க. ஸோ நம்ம ஹீரோவை அவரோட அந்த பாடி கார்டும் ஆசாங்கும் மட்டும் கிடையாது, திடீர்னு என்ன ஆகுது அப்படின்னா நிறைய பேர் சேர்ந்து அவரை வந்து சுட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோவுக்கு குண்டடிப்பட்டுருது. அதோடையே வந்து காருக்குள்ளே ஏறி உட்காந்துடுறாரு. ஸோ நம்ம ஹீரோயின் ஐயோ லின்லான்சர் உனக்கு அடிபட்டிருக்குன்னு கத்துறாங்க. பட் நம்ம ஹீரோ வந்து வேண்டாம் நீ எதுவும் பேசாத, காரை கிளப்புன்னு சொல்கிறாரு. அதுக்குள்ளே அங்கேருந்து ஒருத்தர் என்ன பண்ணுறான் அப்படின்னா ரொம்ப பெரிய துப்பாக்கியெல்லாம் சுட ஆரம்பிக்கிறான் கண்டினியூஸாக. ஸோ நம்ம ஹீரோ கத்துனோடனே நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க, தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு காரை எடுத்துகிட்டு வேகமாக கிளம்பிடுறாங்க. ஆனால் விடாமல் ஆசாங்கும் அவனோட கூட்டாளிங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ப்ளூ வேனில் நம்ம ஹீரோவும் ஹீரோயினையும் துரத்த ஆரம்பிக்கிறாங்க. இங்கே என்ன ஆகுது அப்படின்னா ஆஃபீஸில் லின் பையன் வந்து என்னாச்சு உங்கள் லின்லான்சரை இன்னும் காணும், ஷேர் ஹோல்டர்ஸ் மீட்டிங் இருக்குன்னு தெரியும், அவனுக்கு ஏதாவது ஆகிட்டு அவன் வரல அப்படின்னா நான் தான் அடுத்த பாஸ் அப்படின்னு சொல்கிறான். ஸோ அப்போ பார்த்து நம்ம ஜாங்சனுக்கு வந்து கறக்குங்க மனசுக்குள்ளே, என்ன இவன் இப்படி பேசுகிறான், அப்போ லின்லான்சருக்கு எதுவும் ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே என்ன ஆகுது அப்படின்னா நம்ம ஹீரோ போகிற பிளாக் கலர் காரை துரத்திக்கிட்டே ஆசாங்கும் அவனோட டீமும் போகிறாங்க.
ஸோ அவங்க வந்து ஒரு பழஞ்ச ஃபேக்ட்ரி மாதிரி இருக்க இடத்துக்கிட்ட போயிடுறாங்க நம்ம ஹீரோவும் ஹீரோயினும். காரை வந்து வேகமாக ஓட்டிகிட்டு போகிறாங்க நம்ம ஹீரோயின். பட் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா பின்னாடி அந்த ப்ளூ கலர் வேன் வந்துட்டுருக்கு. சரி வேறு ஒரு வழியாக போயிடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறப்போ முன்னாடி ஒரு காரை பார்க் பண்ணி நம்ம ஹீரோயினை அதுக்கு மேலே காரை கொண்டு போக முடியாத அளவுக்கு தடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோயின் இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோட்ட சொல்கிறாங்க. காரை டக்குன்னு சடன் பிரேக் போட்டு நிறுத்திட்டு உடனே நம்ம ஹீரோ என்ன சொல்கிறாரு அப்படின்னா சரி ரிவர்ஸ் எடு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க, வேகமாக காரை வந்து ரிவர்ஸ் எடுக்கிறாங்க. பட் பின்னாடி ப்ளூ கலர் வேனாலையும் முன்னாடி வேறு ஒரு காராலையும் வந்து நம்ம ஹீரோயினையும் காரோட சேர்த்து பிளாக் பண்ணிடுறாங்க. ஸோ அதுக்கு மேலே காரை போக விடாமல் முன்னாடி இருந்து ஒயிட் கலர் வேன்லேயும் பின்னாடி இருந்து ப்ளூ கலர் வேன்லேயும் உள்ள எல்லா ஆட்களும் வெளியே வந்துட்டு நம்ம ஹீரோவை பார்த்து அந்த காரை பார்த்து பயங்கரமாக சுட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ என்ன பண்ண அப்படின்னு தெரில. நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாரு, டக்குன்னு கார்லேருந்து வெளியே வந்துட்டு எல்லாரையும் பார்த்து சுட ஆரம்பிக்கிறாரு. கரெக்டாக வந்து டாச் பண்ணிக்கிட்டே ஓரமாக ஒதுங்கி நின்றுக்கிட்டு ருத்தைனாருக்கு நீ போயிருன்னு கத்துறாரு. பட் நம்ம ஹீரோயின் மாட்டேன் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே நிற்கிறாங்க. ஸோ நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாரு, நம்ம ஹீரோயின் அடம் பிடிக்கிறத பார்த்துட்டு சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையை பிடிச்சி இழுத்து ஓரமாக நிற்க வச்சு திருப்பி எல்லாரையும் சுட ஆரம்பிக்கிறாரு. அப்படியே சுட்டுக்கிட்டே டாச் பண்ணிக்கிட்டே நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாரு, நம்ம ஹீரோயின் ருத்தைனாருக்கு இழுத்துக்கிட்டு கொஞ்சம் தூரம் வந்து தள்ளி ஓட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோ டாச் பண்ணிட்டே இருக்காரு, தடுக்கிறாரு புல்லட்ஸை. நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முன்னாடி வேகமாக ஓடிட்டு அங்கே ஃபேக்ட்ரியில் வந்து ஒரு பெரிய இடம் இருக்குது, அந்த ரூம்குள்ளே ஓடுறாங்க. ஓடிட்டு லில்லன் சார் சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. ஸோ அப்போது நம்ம ஹீரோவை விட நம்ம ஹீரோயின் தான் பயங்கரமாக வந்து திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நம்ம லில்லன் சார் ஓடி வராரு. நம்ம ஹீரோயின் அவர் கையை பிடிச்சிட்டு வேகமாக ஓடுறாங்க. இன்னும் வந்து ஆசாங்கும் அவங்க ஆளுங்களும் வீட்டில் 2 பேரும் வந்து பின்னாடி வந்து நிறைய பேர் வந்து நம்ம ஹீரோவை வந்து சுட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்போயே நம்ம ஹீரோ பின்னாடி திரும்பி பார்த்து சுட்டுக்கிட்டே தான் போகிறாரு. நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் வேகமாக வந்து ஓடுறாங்க. ஸோ கொஞ்சம் வந்து நம்ம ஹீரோவால் நடக்க முடியாமல் போயிடுது. கொஞ்சமாக அவருக்கு வந்து உள்ளே போன புல்லட் வந்து வேலையை காமிக்க ஆரம்பிக்குது. ஸோ ஒரு இடத்துல போய் ஓரமாக கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ஒரு 2 மினிட்ஸ் மூச்சு விட்டுக்கலாம் அப்படின்னு நிற்கிறாரு. அப்படியே ரத்தம் கொட்டுது அவரோட வயிற்றுலேருந்து. நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க, கர்ச்சீஃபை கொடுத்து கையில் வச்சுக்கோ லில்லன் சார் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம ஹீரோ அதை வாங்கி அவரோட வயிற்றில் வந்து ரத்தம் வராமல் இருக்க இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து அமுக்கி வச்சுக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து அவங்கள ரிலாக்ஸ் பண்ண கூட விடாமல் இன்னும் எல்லாரும் வந்து பின்னாடி துரத்த ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நம்ம ஹீரோயின் ஐயோ இங்கேயும் வந்துட்டாங்க, வா லில்லன் சார் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை இழுத்துட்டு ஓடுறாங்க. இங்கே ஆசாங் அவங்க இங்கே எனக்குள்ளே தான் இருக்கணும், எங்கேயும் போயிருக்க முடியாது. ஸோ நான் இந்த சைடு போய் பார்க்குறேன், நீங்கள் பின்னாடி போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஆட்களை இன்னும் திரட்டிக்கிட்டு பின்னாடி போகிறான். இங்கே நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ஒரு இடத்துல வந்து ஒதுங்கி நிற்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறாரு, நீ உடனே இந்த இடத்த விட்டு போ, அவங்க எப்படி என்னையை தான் கொல்லணும்னு நினைப்பாங்க, ஸோ உன்னையை விட்டுருவாங்க, நீ போ உன்னையை விட்டு முதல்ல அப்படின்னு சொல்லி கத்துறாரு. நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரே வார்த்தையில் டக்குன்னு முடியாது நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோயின் எதை பற்றியும் யோசிக்காமல் சின்ன பிள்ளை மாதிரி கட்டாயமாக நான் உன்னை விட்டு போக மாட்டேன் லில்லன் சார், எனக்கு உன்னைய பிடிக்காது தான், பட் உன்னைய சாக விட்டுட்டுலாம் நான் போக மாட்டேன் பார்த்துக்கோ, கண்டிப்பாக வந்து நான் உன்னை இந்த இடத்துல வந்து தப்பிக்க வைக்கிறேன், நம்ம 2 பேரும் சேர்ந்து தப்பிக்கிறோமா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக நம்ம ஹீரோவை இழுக்கிறாங்க. ஸோ நம்ம ஹீரோயின் முடியாது உன்னை விட்டுட்டு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னதுலேயே நம்ம ஹீரோ வந்து அப்படியே ஸ்டன் ஆகி போய் நம்ம ஹீரோயினை பார்க்குறாரு. ஏன் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவரோட கண் வந்து அத்தனை கேள்வி கேட்குது. ஸோ உனக்கு என்னை அவ்வளோ பிடிக்குமா, நான் என்னையை சாக விட்டுட்டு நீ போக மாட்டியா, நீ சாகிறதுக்கு கூட தயாராக இருக்கியா அப்படின்ற அத்தனை கேள்வி நம்ம ஹீரோவோட கண்லேயே இருக்கும். நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வா இந்த வழியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை நிற்க கூட விடாமல் தரன்னு இழுத்துட்டு வேகமாக ஓடுறாங்க. ஸோ ஓடி போயிட்டு வந்து திடீர்னு வந்து ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் மாதிரி ரூம் மாதிரி இருக்குது, அங்கே ஓடி போகிறாங்க. ஸோ கேட் வந்து பூட்டி இருக்குது, திறக்க ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அந்த நேரம் பார்த்து என்ன ஆகுது அப்படின்னா கீழே வந்து பரபரப்பாக ஆட்கள் வர சத்தம் கேட்குது. வேறு யார் நம்ம ஆசாங்கும் அவனோட ஆட்களும் தான் அங்கே வந்துட்டாங்க. ஸோ நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க, இருக்கிற இடத்துக்குள்ளே ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருட்டாக வந்து நிறைய ரூம்ஸ் இருக்குது, அது வந்து புழங்காத இடம் இல்லையா, ஸோ அந்த இடத்துல வந்து ஓடி போய் ஒழிஞ்சுக்கிறாங்க நம்ம ஹீரோவும் ஹீரோயினும். போகிறப்பமே நம்ம ஹீரோயினோட மூளை பயங்கரமாக கேல்குலேட் பண்ணுது, இந்த இடத்துல ஒளிஞ்சா கண்டுபிடிச்சிருவாங்க, இங்கே ஒளிஞ்சா கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்ட்டு வேகமாக என்ன பண்ணுறாங்க, நம்ம ஹீரோவை இழுத்துட்டு ஒரு ரூம் தனியாக இருக்க மாதிரி இருக்குது, 2 பக்கமும் வழி இருக்க மாதிரி, ஸோ அதுக்குள்ளே போய் 2 பேரும் ஒழிஞ்சுக்கிறாங்க. இங்கே என்ன ஆகுது அப்படின்னா அதே ஃபேக்ட்ரிக்குள்ளே நம்ம ஆசாங்கோட குரூப் மட்டும் இல்லாமல் அந்த வில்லன் ஷின்ஃபுவோட குரூப்பும் வந்துடுது. ஸோ ஷின்ஃபு நிறைய ஆட்களை கூட்டிகிட்டு துப்பாக்கியும் கையுமா பயங்கர வேகத்தோடு நம்ம ஹீரோவை கண்டிப்பாக கொன்னே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே ஃபேக்ட்ரிக்குள்ளே வந்துடுறான். ஸோ இப்போ ஒரு குரூப் இல்லை, ஆசாங்கோட குரூப்பும் ஷின்ஃபுவோட குரூப்பும் 2 குரூப்பும் சேர்ந்து நம்ம ஹீரோவை அந்த ஃபேக்ட்ரிக்குள்ளேயே வச்சு அவரோட கதையை முடிச்சிடணும்னு வராங்க. நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு குட்டி இடத்துக்குள்ளே 2 பேரும் உட்காந்துட்ருக்காங்க. நம்ம ஹீரோவுக்கு வழி தாங்க முடியல, அவ்வளோ வலிக்குது புல்லட் பட்ட இடம். ஆசாங் ஒரு பக்கம் துப்பாக்கியும் கையுமா எங்கே இருந்தாலும் அவங்கள பிடிச்சி கொல்லுங்கடா அப்படின்னு நிற்கிறான். ஷின்ஃபு ஒரு பக்கம் அவங்கள எப்படியாவது கொன்றுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு துப்பாக்கியோடு நிற்கிறான். ஸோ இந்த 2 குரூப்பும் பரபரப்பாக வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க.
நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாரு, கையில் வந்து துப்பாக்கியை வச்சுட்டு பயங்கர வந்து குண்டுப்பட்ட வலியோட நம்ம ஹீரோயினையும் பிடிச்சிட்டு உட்காந்துருக்காரு. நம்ம ஹீரோயின் பயங்கரமாக பயந்து போயிருக்காங்க. நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாரு, துப்பாக்கியில் குண்டு இருக்க வரைக்கும் சுடுவோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி நின்றுக்கிட்டு வலியை வந்து வாசலையே வந்து துப்பாக்கியை வச்சுட்டு பார்க்குறாரு. நம்ம ஹீரோயின் ரொம்ப பயந்து போய் அப்படி பாவம் போல் வந்து கண்ணில் கண்ணீர் கட்டி போய் உட்காந்துருக்காங்க. ஸோ இந்த 2 குரூப்பும் வந்து தேடுறாங்க. அந்த இடம் வந்து ரொம்ப இருட்டாக இருக்குது. அவங்க எப்படி தேடுறாங்க அப்படின்னா, இருட்டுக்குள்ளே ஒருத்தரோட முகம் வந்து ஒருத்தருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ திடீர்னு இன்னொருத்தர் வந்து அவங்க குரூப் ஆளே சுட போகிறாரு. ஏய் சுட்றாத நான் தான் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கை தூக்கி கத்துறாங்க. ஸோ வாய்ஸை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியுது. யாராலையும் இன்னொருத்தரோட முகம் என்ன, யார் நிற்கிறா எதிர்த்தாக்கல அப்படின்னு பார்க்கவே முடியல. இங்கே நம்ம ஹீரோயின்கிட்ட சொல்கிறாரு எவ்வளவோ, ருத்தேனார்க் நான் சொல்கிறது கேளு, எனக்கு வந்து நான் வந்து தப்பிச்சு பொழைப்பேன் அப்படின்ற எண்ணமே இல்லை அப்படின்றாரு. நம்ம ஹீரோயின் உடனே அப்படிலாம் சொல்லாத லில்நாசர், உன்னையை நான் கண்டிப்பாக காப்பாற்றுவேன், நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுறாங்க. அதே நேரம் வெளியே வந்து ரொம்ப கலைவரமாக இருக்குது. அந்த குரூப்பில் ஒவ்வொருத்தரை பார்த்துட்டு இருட்டுக்குள்ளே யார் நிற்கிறான்னு தெரியாமல் துப்பாக்கி வச்சு சுட போகிறாங்க. எதிர்த்தாக்கில் நிற்கிறவன் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கை தூக்குறான். ஸோ அப்போ தான் வந்து அடுத்த ஆளுக்கு தெரியுது எதிர்த்தாக்கில் நிற்கிறது நம்ம ஆள் தானே. இந்த எல்லா சத்தமும் நம்ம ஹீரோயின் காதில் அப்பப்போ விழுந்துட்டு தான் இருக்குது. இப்படி அவங்களுக்குள்ளேயே ஆள் தெரியாமல் அவங்க எல்லாருமே வந்து ஏதோ கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடுற மாதிரி விளையாண்டுட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் யோசிக்கிறாங்க. அப்போயே நம்ம ஹீரோ வழி தாங்க முடியாமல் துடிக்கிறாரு. அப்போ சொல்கிறாரு, நான் சொல்கிறத கேளு ருத்தைனாருக்கு, தயவு செய்து வந்து போயிரு, நான் பார்த்துக்கிறேன், என்னையை விட்டுட்டு போ அப்படின்னு சொல்லி. பட் நம்ம ஹீரோயின் வந்து முடியவே முடியாது, எப்படி நான் உன்னைய விட்டுட்டு போவேன், உனக்கு எதுவுமே ஆகாது, நான் உன்னைய பத்திரமா இதுலேருந்து காப்பாற்றி உன்னைய கூட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் வழியாக அழுகிறாங்க. உடனே அவங்களே ஆறுதல் சொல்லிக்கிறாங்க. சேச்சா இப்போ நான் அழக்கூடாது, நான் வந்து யோசிச்சு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது கரெக்டாக நம்ம ஹீரோயின் காதில் சத்தம் கேட்குது. என்ன அப்படின்னா, ஷின்ஃபுவோட குரூப் வந்து யாரையோ இருட்டுக்குள்ளே இன்னொருத்தனை சுட போகிறாங்க. உடனே அவன் கையை தூக்கிட்டு ஐயோ பாஸ் நான் தான், என்னை சுட்றாதீங்க அப்படின்ட்டு கத்துறான். ஸோ இந்த சவுண்டு வந்து நம்ம ஹீரோயினுக்கு கேட்குது. இவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்றது அங்கனக்குள்ளேயே இருக்கனால நம்ம ஹீரோயினுக்கு திடீர்னு ஐடியா வருது. நம்ம ஹீரோவை பார்த்துட்டு உன்ட்ட இன்னும் எத்தனை புல்லட்ஸ் மிச்சம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம ஹீரோ ஒன்று என்கிட்ட 4க்கு மேலே இருக்காது அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ஹீரோயின் உடனே எனக்கு 2 புல்லட் போதும், இன்னும் 2 புல்லட் சுடுற அளவுக்கு உன் உடம்புல தெம்பு இருக்குல்ல லில்நாசர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நம்ம ஹீரோ வந்து ஆமாம் அப்படின்ற மாதிரி தலை அசைக்கிறாரு. நம்ம ஹீரோயின் டக்குன்னு வந்து அவங்களோட மாஸ்டர் மைண்ட் பிளானை ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவ்வளோ தூரம் நம்ம ஹீரோட்ட கேட்டு பேசிகிட்டு இருக்காங்க அமைதியாக. அப்போ அங்கே வந்து ஆசாங் வந்து அவனோட ஆட்களையே சுட போகிறான் இருட்டுக்குள்ளே. ஸோ எல்லோரும் பாஸ் நாங்கள் தான், எங்களை சுற்றாதீங்க அப்படின்னு கை தூக்கணுன்னே, டேய் நீங்கள் தானா, சரி அவனை கண்டுபிடிச்சிங்களா அப்படின்ட்டு கத்துறான். இது எல்லாமே நம்ம ஹீரோயின் காதில் விழுது. நம்ம ஹீரோயின் இதை கேட்டுக்கிட்டே நம்ம ஹீரோ கிட்ட சரி உன் ஃபோனை கொண்டா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ஹீரோ உடனே என் ஃபோன் எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நம்ம ஹீரோயின் நான் யார்கிட்டையும் பேசல, கொண்டா அப்படின்னு சொல்லி ஃபோனை வாங்குறாங்க. நம்ம ஹீரோ டவுட்டில் என்ன செய்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே பொறுத்திருந்து பாரு அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. எல்லாரும் இருட்டுக்குள்ளே 2 குரூப்புமே வந்து நம்ம ஹீரோவையும் ஹீரோயினையும் தேடிட்டுருக்காங்க. ஸோ 2 குரூப்பும் தேடிட்டுருக்க இந்த சமயத்தில் நம்ம ஹீரோ வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் இருக்க ரூம்லேருந்து அப்படியே வெளியே வராரு. ஸ்லோ மோஷனில் வெளியே வந்துட்டு தன்னோட முகத்துக்கு நேராக மொபைலை தூக்கி அவர் முகம் வந்து நல்லா தெரிகிற மாதிரி வெளிச்சத்தை காமிக்கிறாரு. ஸோ மொபைல் டார்ச்சில் அது நம்ம ஹீரோ தான் அப்படின்னு வந்து முகம் வந்து நல்லா தெரியுது. ஸோ முகத்துக்கு நேராக மொபைல் டார்ச்சை வச்சுக்கிட்டு ஷின்ஃபுவை பார்த்து ஃபஸ்ட்டு வந்து ஷூட் பண்ணுறாரு. ஸோ அந்த கார்னரில் இருக்க ஷின்ஃபு என்ன பண்ணுறான் அப்படின்னா, நம்ம ஹீரோ தான் சுடுறாரு அப்படின்ட்டு முகத்தை பார்த்துட்டான். ஸோ ஒளிஞ்சுக்கணும், ஒரு குண்டு தாமலை பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி வந்து செவுத்துக்கு அந்த பக்கம் ஒளிஞ்சுக்கிட்டான். அதே நேரம் நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த சைடு வாசலில் நம்ம ஆஷாங் வரான். ஆஷாங்கை பார்த்து இதே மாதிரி முகத்துக்கு நேரம் வந்து மொபைலோட டார்ச்சை காமிச்சுக்கிட்டே வந்து ஆஷாங்கையும் சுடுறாரு. ஸோ ஆஷாங்கும் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஐயோ லில்நாசர் நம்ம சுடுறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அந்த சைடு வந்து ஒழிஞ்சுக்கிறான். ஸோ இப்போ 2 பேருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம ஹீரோ அவங்கள சுட்டுட்டு தான் நினைக்கிறாங்க. அதான் உண்மை. நம்ம ஹீரோ வந்து 2 பேரையுமே அட் அ டைமில் மொபைல் டார்ச்சை யூஸ் பண்ணி தான் முகத்தை வெளிச்சத்தில் காமிச்சுக்கிட்டே சுட்டிருக்காரு. சுட்டுட்டு அடுத்த செகண்ட் நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் இருந்த ரூம்குள்ளே டக்குன்னு வந்து உள்ளே போயிடுறாரு. இங்கே இந்த 2 குரூப்பும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, லின்லான்சர் தான் நம்மளை சுட்டான், அவன் தான் குரூப்போட வந்துட்டான், திருப்பி அவங்க குரூப்ஸ்லாம் வந்துட்டாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் என்னன்னே கேட்காம படன்னு துப்பாக்கியால் சுட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஒரு 2 மினிட்ஸ்க்கு அந்த இடத்துல பயங்கரமாக துப்பாக்கி குண்டு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. இந்த குரூப் அந்த குரூப்பை சுடுறாங்க, அந்த குரூப் இந்த குரூப்பை சுடுறாங்க. இருட்டுக்குள்ளே முகம் தெரியாமல் 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷின்ஃபு குரூப் ஆசாங்கையும் ஆசாங் குரூப் ஷின்ஃபுவையும் சுட்டுக்கிறாங்க. இப்படி ஒருத்தருக்கு பயங்கரமாக இந்த 2 குரூப்பும் வந்து சுட்டுட்ருக்காங்க. அந்த நேரம் என்ன ஆகுது அப்படின்னா, உள்ளே வந்து நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் பத்திரமா நின்றுட்டுருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோயினால் இதெல்லாம் தாங்க முடியல. நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவ்வளோ வழியிலையும் நம்ம ஹீரோயினோட கண்ணை இறுக்கமாக மூடி தான் மேலே சாட்சி நிற்க வச்சுட்ருக்காரு. ஸோ அந்த நேரத்தில் நம்ம ஹீரோயின் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னா, இந்த கோழி குஞ்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பயந்து போய் ஒடுங்கி கண்ணையே திறக்காமல் நம்ம ஹீரோ மேலே சாஞ்சு நின்றுட்டுருக்காங்க.
ஸோ நேருக்கு நேராக நின்று 2 குரூப்பும் இப்படி சுட்டுக்கிட்டனால எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குரூப்பில் வந்து இறந்துடுறாங்க. ஸோ கடைசியாக ஷின்ஃபுவும் கீழே விழுந்துடுறான். சத்தம் வந்து அமைதியாகிடுது. அப்போ நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவங்க இறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், வா போகலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ருத்தைனாருக்கு கூட்டிகிட்டு அந்த ரூம்லேருந்து வெளியே வந்து கன்னோட எட்டி பார்க்குறாரு, யாரும் இன்னும் மிச்சம் இருக்காங்களா அப்படின்ட்டு. பட் எல்லாருமே கீழே விழுந்து இறந்து கிடக்குறாங்க. ஸோ நம்ம ஹீரோயினையும் கூட்டிகிட்டு அப்படியே மெல்ல அந்த இடத்த விட்டு வெளியே வராரு. கரெக்டாக அந்த நேரம் பார்த்து ஷின்ஃபு கண்ணை முழிக்கிறான். ஸோ நம்ம ஹீரோவை பின்னாடி இருந்து சுடலான்னு ட்ரை பண்ணுறான். பட் அவனோட கண்ணில் வந்து புல்லட் இல்லை, சே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி படுத்துட்டு மயங்கிடுறான். நம்ம ஹீரோயின் நம்ம ஹீரோவை கூட்டிகிட்டு டாக்ஸியில் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. நம்ம ஹீரோவுக்கு பயங்கரமாக வந்து புல்லட் பட்டு ப்ளீடிங் ஆகிருக்கனால அப்படியே மயங்கிடுறாரு. நம்ம ஹீரோயின் விடாமல் கத்துறாங்க, அவர் வந்து மயக்கத்துக்கு போயிடக்கூடாது அப்படின்ட்டு. லில்லாஞ்சர் எந்திரி, உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, எந்திரி எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கண்ணை முடுறப்ப அவர் கேட்குற கடைசி வாய்ஸ் லில்லாஞ்சர் எந்திரி, உனக்கு ஒன்றும் ஆகக்கூடாது அப்படின்னு நம்ம ஹீரோயின் அழுற சத்தம் தான். நம்ம ஹீரோவை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் கரெக்ட் டைமுக்கு நம்ம ஹீரோயின் சேர்த்திடுறாங்க. பட் வந்து பயந்து போய் வெளியே வெயிட் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோவுக்கு உள்ள ஆப்ரேஷன் தேட்டரில் ஆப்ரேஷன் நடக்குது. ஸோ என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஹீரோயின் யோசிக்கிறாங்க. சரி, அப்போ தானே வந்து ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு லில்லாஞ்சர் சொன்னான், இப்போ ஜாங்சனுக்கு நம்ம ஃபோன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக மொபைல் ஃபோன் எடுத்து ஜாங்சனுக்கு கால் பண்ணிட்டு நினைக்கிறாங்க. பட் நம்ம ஹீரோ ஏற்கனவே சொல்லியிருக்கதை யோசிச்சு பார்ப்பாங்க. நம்ம ஹீரோ என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, எனக்கு என்ன ஆனாலும் சரி நீ வந்து ஜாங்சனுக்கு அவனாக கூப்பிட்ற வரைக்கும் நீ பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஜாங்சன் வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் மீட்டிங்கில் இருப்பான், அப்போ வந்து வேறு யாருக்கும் இது தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்றனால நம்ம ஹீரோ அப்படி சொல்லியிருப்பாரு. ஸோ இங்கே நம்ம ஹீரோ ஹாஸ்பிட்டல் ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே இருப்பார். நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வெளியே வந்து பதட்டத்தில் இருப்பாங்க. இன்னொரு இடத்துல இதே நேரத்தில் ஷின்ஃபு நம்ம ஹீரோவை வந்து சுட்டான் இல்லையா, அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருப்பான் அவனுக்கு பட்ட குண்டடிக்கு. அது மட்டும் இல்லாமல் அவனோட பாஸுக்கு கால் பண்ணி பேசுவான். அதாவது நம்ம ஹீரோவை யார் சுட சொன்னாங்களோ அவனுக்கு, பாஸ் லில்லாஞ்சர் எஸ்கேப் ஆகிட்டான் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அந்த பாஸ் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா அது லின்பைன் கிடையாது, நம்ம எல்டர் அந்த அங்கிள் கிடையாது. ஆக்சுவலாக அந்த பாஸ் வந்து கெட்ட வில்லன் வந்து நம்மளோட யாங்வென், அதாவது நம்ம அங்கிளோட அடாப்டட் சன்னாக இருக்கான் இல்லையா, அங்கிள் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சார்ல யாங்வென். ஷின்ஃபு என்ன சொல்கிறான் அப்படின்னா, பாஸ் இன்னும் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, எப்படி அவன் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கணும், அவனை நான் கொன்னுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம யாங்வென் வந்து அப்படி கொடூரமாக வந்து பார்க்குறான். இங்கே நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் சுயநினைவு இல்லாமல் ஆப்ரேஷன் முடிஞ்சு அமைதியாக வந்து படுத்திருக்காரு. டாக்டர் வந்து ஒன்றும் பயம் இல்லை, இப்போ நல்லா இருக்காரு, எதுவும் அப்படின்னா நர்ஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவார். நம்ம ஹீரோயின் அப்போ தான் ஆசுவாசமாக மூச்சு விட்டு அப்பாடா லில்லாஞ்சர் பொழைச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. லில்லாஞ்சர் கிட்ட போய் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கேட்டியா லில்லாஞ்சர், நீ பொழைச்சிட்ட, உனக்கு இனிமேல் ஒன்றுமே ஆகாது, எப்படியும் நான் உன்னைய இன்னும் காப்பாற்றுவேன், யாரும் உன்கிட்ட வர முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டு பேசிகிட்டே இருப்பாங்க. அப்புறம் ரிலாக்ஸ்டாக உட்காந்து யோசிப்பாங்க. கரெக்டாக நம்ம ஹீரோயின் வந்து என்ன பண்ண அப்படின்னு பதட்டத்தில் இருக்கிறப்போ இங்கே நம்ம ஷேர் ஹோல்டர்ஸ் மீட்டிங் முடிய போகிற நிலமையில இருக்கும். ஸோ லில்லாஞ்சர் இன்னும் வரல, அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லின் பையன் எல்டர் சன் எல்லாரும் கிளம்பிடுவாங்க. ஸோ மீட்டிங் முடிஞ்சுது அப்படின்றதுனால நம்ம ஜாங்சன் என்ன பண்ணுவாப்புல, கரெக்டாக வந்து ருத்தைனாருக்கு அந்த நேரம் பார்த்து கால் பண்ணுவாப்புல. ஜாங்சன் எப்படா ஃபோன் பண்ணுவான் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்த நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிரும். டக்குன்னு ஃபோன் எடுத்து, ஜாங்சன் லில்லாஞ்சரை வந்து சுட்டுட்டாங்க, பட் பயப்படாத, இப்போ நல்லா இருக்காரு அப்படிம்பாங்க. நம்ம ஜாங்சன் இதை கேட்டோடனே பயங்கரமாக ஷாக் ஆயிடுவான். என்ன லில்லாஞ்சரை சுட்டுட்டாங்களா, சரி நீ எங்கே இருக்க அப்படின்னு கேட்டுட்டு ஹீரோயின்ட்ட வழி சொன்னோடனே, இதோ இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நான் உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாங்சன் கிளம்பிடுவாப்புல. மறுபடியும் நம்ம ஹீரோயின் நம்ம ஹீரோவை பார்த்து பேசுவாங்க. லில்லாஞ்சர் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுது, உன்னை வந்து நான் காப்பாற்றிட்டேன், ஜாங்சன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி பேசிகிட்டு இருக்கப்போ தான் நம்ம ஹீரோயினுக்கு திடீர்னு தோணும், ஐயோ அந்த கொலகாரன் ஹாஸ்பிட்டலில் தான் இருப்போம் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சி எப்படியும் இங்கே வந்துட்டா என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு, அச்சோ இதை நான் மறந்துட்டேனே அப்படின்னு டென்ஷன் ஆவாங்க. ஸோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பேசாமல் ரூம் நம்பரை மாற்றிட்டா பேரையும் மாற்றி ரூம் நம்பரையும் மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம் நம்பரை மாற்றுறதுக்காண்டி கீழே கிளம்பி போவாங்க. அதே நேரம் நம்ம ஷின்ஃபு என்ன பண்ணுவான் அப்படின்னா, அவன் ட்ரீட்மெண்ட் கூட முக்கியம் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளே வந்துடுவான். ஷின்ஃபு நேராக நர்ஸ் கிட்ட போயிட்டு, நான் லில்லாஞ்சரோட அண்ணன் அப்படின்னு போய் சொல்லி லில்லாஞ்சர் எங்கே இருக்கான் அப்படின்னு கேட்டுருவான். ஸோ கேட்டுட்டு நர்ஸ் கிட்ட சொன்னோன்னே நர்ஸ் வந்து 504 இருக்காப்புல அப்படிம்பாங்க. நம்ம ஷின்ஃபு என்ன பண்ணுவான் அப்படின்னா, சரி நான் போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக நல்லவன் மாதிரி கீழேருந்து மேலே போகிறதுக்காண்டி லிஃப்ட் கிட்டே நிற்பான். இங்கே நம்ம ஹீரோயின் எப்படியாவது நர்ஸ் கிட்ட சொல்லி, நான் உன் ரூம் நம்பரை மாற்றிட்டு வரேன் லில்லாஞ்சர், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ரூம் நம்பரை மாற்றுறதுக்காண்டி மேலேருந்து கீழே லிஃப்ட்டில் வருவாங்க. ஸோ ஷின்ஃபு கரெக்டாக உள்ளே போவான் 508க்கு. நம்ம ஹீரோயின் கரெக்டாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா லிஃப்ட்டுக்குள்ளேருந்து வெளியே வருவாங்க. ஸோ அவன் நம்ம ஹீரோயினை பார்ப்பான். அவன் இருட்டுக்குள்ளே பார்த்தனால நம்ம ஹீரோயினை வந்து அவ்வளோவா வந்து அவனுக்கு அடையாளம் தெரியாது. நம்ம ஹீரோயினுக்கு வந்து அவனை நல்ல அடையாளம் தெரியும். ஸோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஐயோ இவனா, அப்போ இவன் லில்லாஞ்சரை கொல்றதுக்காக மாடிக்கு தான் போகிறான் அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் கண்டுபிடிச்சிருவாங்க.
டக்குன்னு நம்ம ஹீரோயின் அப்போ ஒரு பிளான் பண்ணியிருப்பாங்க. வேகமாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மாடிக்கு படிக்கட்டு வழியாக ஏறி ஓடுவாங்க. இங்கே ஷின்ஃபு லிஃப்ட்டுக்குள்ளே ஏறினோடனே நம்ம ஹீரோயின் ஏற்கனவே சொல்லி வச்ச 2 நர்ஸும் ஒரு அட்டெண்டரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவனை டைரெக்டாக நிறுத்த முடியாது அப்படின்றதுக்காண்டி ஒரு பேஷண்ட்டை கூட்டிகிட்டு போகிற மாதிரி பொய்யா வந்து உள்ளே ஒரு பேஷண்ட்டை கூட்டிகிட்டு போயிட்டு ஷின்ஃபுவை லிஃப்ட்டை விட்டு வெளியே வர விடாமல் தடுத்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மேலே ஓடி போயிட்டு வேகமாக வந்து ஒரு ஸ்ட்ரெச்சர் எடுத்துகிட்டு நம்ம ஹீரோவை வந்து அவன் வர்றதுக்குள்ளே ரூமை மாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லில்லான்சரை ஸ்ட்ரெச்சரில் படுக்க வச்சு கஷ்டப்பட்டு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அங்கேருந்து பக்கத்தில் இருக்க இன்னொரு ரூமுக்கு கூப்பிட்டு போயிடுவாங்க. இங்கே நம்ம ஷின்ஃபுவை வெளியே வர விடாமல் லிஃப்ட்டில் வந்து நர்ஸும் அட்டெண்டரும் வந்து அவங்க பாட்டு பேசிட்டு வேறு ஃப்ளோருக்கு பட்டன் அழுத்திட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம ஷின்ஃபு வந்து ஒரு கட்டத்தில் டென்ஷனாகி என்ன பண்ணுவான் அப்படின்னா நான் போகிறேன் அப்படின்ட்டு லிஃப்ட்டை விட்டு வேகமாக வெளியே வந்துடுவான். பட் அதுக்குள்ளே நம்ம ஹீரோயின் வந்து கரெக்டாக நம்ம ஹீரோவை வந்து இன்னொரு ரூமுக்கு மாற்றிருப்பாங்க. பட் என்ன பண்ண அப்படின்னு பதறுவாங்க. ஏன்னா அவன் வந்து ஒவ்வொரு ரூமாக தேடி பார்த்துட்டா என்ன பண்ண அப்படின்ட்டு அவங்க இருக்க ரூமாக அவங்க பூட்டியிருப்பாங்க. நம்ம ஷின்ஃபு என்ன பண்ணுவான் அப்படின்னா அவனால் நடக்கவே முடியாது, அவனுக்கே பயங்கரமாக அடிபட்டிருக்கும். பட் ஹீரோவை வந்து கொன்னே ஆகணும் அப்படின்ற வெறியில் காரிடாரில் நடந்து வருவான். ஸோ கன்னோட நடந்து வர்றவன் நம்ம ஹீரோயின் இருக்க ரூம் கிட்டேயும் வருவான். அந்த ரூம் கிட்டே இருக்க லென்ஸ் வழியாக அப்படி திரும்பி பார்ப்பான். உள்ளேருந்து நம்ம ஹீரோயின் லென்ஸ் வழியாக வெளியே பார்ப்பாங்க. நம்ம ஷின்ஃபுவோட முகம் வந்து ரொம்ப க்ளோஸ்அப்பில் நல்லா தெரியும். உடனே நம்ம ஹீரோயின் நினைப்பாங்க இவன் அவன் தானே நம்ம லின்னஸரை கொல்லணும் அப்படின்ட்டு அங்கே ஃபேக்ட்ரியில் வச்சு சுட்டவன் தானே இவன் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஷின்ஃபு என்ன பண்ணுவான் அப்படின்னா 508க்கு தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போவான். நம்ம ஷின்ஃபு என்ன பண்ணுவான் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக போனோடனே 508க்கு போயிட்டு ரூமை திறந்து பார்ப்பான். கரெக்டாக வந்து கன்னை பாயிண்ட் பண்ணிகிட்டே உள்ளே போவான். பட் அந்த பெட் வந்து எம்டியாக இருக்கும். அங்கே நம்ம ஹீரோ இருக்க மாட்டார். ஸோ ஷின்ஃபு பயங்கரமாக டென்ஷன் ஆகி எப்படியும் வந்து அவனால் வந்து டக்குன்னு போயிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஒவ்வொரு ரூமாக போய் கன்னோட போய் தேட ஆரம்பிப்பான். ஸோ ஒவ்வொரு ரூமில் இருக்க பேஷண்ட்டை பார்த்துட்டு கன்னை காமிச்சு சுட போவான். பேஷண்ட் வேறு யாரோ அப்படின்னு தெரிஞ்சோடனே ஐயோ சாரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரூமை விட்டு வெளியே வந்துடுவான். நம்ம ருத்தைனார் ஷின்ஃபு வந்துருவானோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே இருப்பாங்க. பயந்துக்கிட்டே ரூம்குள்ளே இருக்கப்போ கரெக்டாக ஷின்ஃபு என்ன பண்ணுவான் அப்படின்னா அவங்க பூட்டியிருக்க ரூமை திறந்துட்டு என்கிட்டருந்து தப்பிக்க முடியும்னு நினச்சியா லின்னன்சரை கண்டிப்பாக உன்னால் காப்பாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை சுட போவான். உடனே நம்ம ஹீரோயின் என்னையை தாண்டி தான் வந்து என்னையை சுட்டுட்டு தான் நீ லில்லான்சரை சுடணும், அவரை சுட நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி கத்துவாங்க. ஸ்ட்ரெச்சரை வச்சு அவனை இடிச்சு தள்ளுவாங்க. அப்போ பார்த்து நம்ம ஜாங்சன் வந்துருவாப்ல. ஸோ ஜாங்சன் கரெக்டாக டைமுக்கு வந்தோன்னே என்ன செய்வான் அப்படின்னா ஜாங்சன் ஷின்ஃபுவை சுட ஆரம்பிப்பான், ஷின்ஃபு ஜாங்சனை சுட ஆரம்பிப்பான். 2 பேரும் ஒருத்தர் மாற்றி சுட்டுப்பாங்க. அப்படியும் ஷின்ஃபு ஜாங்சன்ட்டேருந்து தப்பிச்சு நம்ம ஹீரோவை சுட வர்றப்ப நம்ம ஹீரோயின் நம்ம ஹீரோவோட ஸ்ட்ரெச்சரை வச்சு ஷின்ஃபுவை இடித்து வெளியே தள்ளிடுவாங்க. ஸோ ஷின்ஃபு வெளியே போயிடுவான். ஜாங்சனுக்கு நல்லா வந்து சுடுறதுக்கு எய்ம் கிடச்சிரும். ஸோ ஜாங்சன் படப்படன்னு ஷின்ஃபுவை பார்த்து சுட ஆரம்பிப்பான். ஸோ ஷின்ஃபு என்ன பண்ணுவான் அப்படின்னா இதுக்கு மேலே இருந்தால் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலேருந்து தப்பிச்சு வெளியே ஓடிடுவான். நம்ம ஜாங்சன் என்ன பண்ணுவான் ஷின்ஃபு பின்னாடி ஓட ட்ரை பண்ணுவான். சரி லில்லான்சரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ரூம்குள்ளே வந்து எப்படி இருக்காரு ருத்தைனாக், லில்லான்சர் எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி கத்துவான். உடனே நம்ம ருத்தைனாக் சொல்லுவாப்ல அவர் நல்லா இருக்காரு, முதல்ல தான் வந்து ஆபத்து இருந்துச்சு, இப்போ நல்லா இருக்காப்ல டாக்டர் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஜாங்சனை கூப்பிடுவாங்க. ஜாங்சன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாங்சன் உடனே பார்ப்பான் என்ன ருத்தைனாக் அப்படின்னு. நம்ம ருத்தைனாக் சொல்லுவாங்க இல்லை ஜாங்சன் நான் மயங்கி விழ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மயங்கி விழுந்துருவாங்க எப்பயும் போல். நம்ம ஜாங்சன் அப்படியே ஸ்டன் ஆயிடுவாப்ல ருத்தைனாக்கை பார்க்குறதா லில்லான்சரை பார்க்குறதா அப்படின்ட்டு. நம்ம ஹீரோவை காப்பாற்றி ஹீரோவோட ஹாஸ்பிட்டலே சாய்ஹாங் குரூப்போட ஹாஸ்பிட்டலே கொண்டு வந்து நம்ம ஜாங்சன் வந்து சேர்த்திருவாப்ல. ஸோ நம்ம ஹீரோக்கு வந்து நல்ல ட்ரீட்மெண்ட் நடந்திருக்கும். நம்ம ஹீரோ வந்து அப்போ தான் கண்ணு முழிச்சு உட்காந்துருப்பாப்ல. ஸோ நம்ம லில்லான்சர் கண்ணு முழிச்சோடனே ஒரு ஃபெரோஷியஸ் டைகர் மாதிரி யார்டா பிடிச்சி கடிச்சு கொதரலாம் அப்படின்ற அளவுக்கு வெறியோடு இருப்பாப்ல. யார் தான் வந்து தன்னை கொலை பண்ண முயற்சி பண்ணா அப்படின்ற எண்ணத்தோட. அப்போ பார்த்து நம்ம யாங் வேணும் அவர் கூட வந்து அந்த எல்டர் அங்கிளும் வருவாங்க. ஸோ 2 பேரும் வந்து நம்ம ஹீரோ வந்து நல்லா விசாரிப்பாங்க. நம்ம எல்டர் அங்கிளும் யாங் வேணும் வந்து நம்ம ஹீரோக்கு பொக்கே கொடுப்பாங்க கெட் வெல் சூன் அப்படின்னு. அதே நேரம் நம்ம லின் பையனும் உள்ளே வருவாப்ல. ஸோ லின் பையன் வந்தோடனே 3 பேரும் பேசுவாங்க. என்ன அப்படின்னா நம்ம லின் பையனே சொல்லுவாப்ல ஆரம்பிச்சுடுவாப்ல நம்ம லில்லான்சரை கொலை பண்ண முயற்சி பண்ணது யார், ஸோ லில்லான்சர் இறந்து போயிட்டா இந்த பொசிஷன் வந்து நம்ம யாருக்கு கிடைக்குமோ அவங்க தான் முயற்சி பண்ணுவோம். இந்த ரூமில் யார் இருக்கோம், நம்ம 3 பேர் இருக்கோம், நம்ம 3 பேர் தானே யாராவது ஒருத்தர் முயற்சி பண்ணியிருக்கணும், கண்டிப்பாக நான் இல்லை அங்கிள் நீங்களா இல்லை யாங் வேணா அப்படின்னு கேட்பாரு. அது மட்டும் இல்லாமல் லின் பையன் என்ன சொல்லுவான் அப்படின்னா நான் வந்து லில்லான்சரை கொல்லணும்னு நினச்சிருந்தா நான் வந்து ஸ்ட்ரைட்டாகவே அவனை கொண்டிருப்பேன், இப்படிலாம் வந்து நேரடியாக கொல்லாமல் சுற்றி வளைச்சலாம் கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி சண்டை போடுவாங்க. ஸோ இவங்க 3 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறத நம்ம ஹீரோ வந்து அமைதியாக வந்து பார்த்துட்டே இருப்பார்.